வெற்றி தோல்வி. நீதிமான்கள் பூமியை சுதந்தரித்து கொண்டு என்றென்றைக்கும் அதிலே வாசமாயிருப்பார்கள். சங்கீதம் 37:29. சினிமா துறையான அமெரிக்க ஹாலிவுட்டில் பிரபலம் அடைய விரும்பினான் ஒருவன். எனவே நடிப்பு, நடனம், இசை, பாடல் ஆகிய பயிற்சிகளை மேற்கொண்டான். அவைகளில் வெற்றி கண்டான். சினிமா துறைகளில் பிரவேசிக்க விரும்பின போது அவனுடைய நல்ல தோற்றம், நடிப்பு திறன் யாவும் அவனுக்கு கை கொடுத்தது. சினிமாவில் பிரவேசித்த அவனுக்கு வெற்றிகள் தொடர்ந்தது. ஆனால் நாளடைவில் அவனுடைய வாழ்க்கை கசப்பாக மாறியது. அவன் தன்னுடைய வாழ்க்கை முற்றிலும் தோல்வியுற்று போன ஒன்றாக உணர்ந்தான். அந்த தோல்வியான வாழ்க்கைக்கு தன்னை கொண்டு சென்றவை அவன் அடைந்த ஆரம்ப கால வெற்றிகள்தான் என்பதை மனதார ஒத்துக்கொண்டான். ஆம், வாழ்க்கையில் நாம் அடையும் எல்லா வெற்றிகளும் வெற்றியான வாழ்க்கையின் அடையாளங்கள் அல்ல. நாம் காணும் சில தோல்விகளும் தோல்வியான வாழ்க்கையின் அடையாளங்கள் அல்ல. சிலர் கல்வி, தொழில், சமுதாய அந்தஸ்து, நட்புகள், அதிகாரங்கள், பதவிகள், செல்வ வளமை ஆகிய பல நிலைகளில் தாங்கள் கனவு கண்டபடியே வெற்றி அடைகின்றனர். ஆனால் அந்த வெற்றிகள் நிறைந்த வாழ்க்கையிலோ அமைதியின்மை, மனரீதியான பிரச்சனைகள், உடைந்த உறவுகள், தொடர்ந்த சலசலப்புகள் ஆகியவைகள் வந்து சேர்ந்து விடுகின்றன. அதுபோல தோல்விகள் நிறைந்த சில வாழ்க்கைகள் வெற்றியான ஒரு வாழ்க்கையாக மாறிவிடுகிறது. யோசேப்பின் வாழ்க்கை தோல்விகளின் தொடர்ச்சியாகவே இருந்தது. தகப்பனின் நல்ல உறவை இழந்தான். செல்ல பிள்ளையாக வாழ்ந்த இலகுவான வாழ்க்கை சூழ்நிலைகளை இழந்தான். தன்னுடன் கைதியாக சிறையில் இருந்த ஒருவன் விடுதலை பெற்ற பொழுது அவன் மூலம் தனக்கு ஏதாவது நல்லது நடக்கும் என்று எதிர்பார்த்தான். அந்த நம்பிக்கையும் தோல்வி கண்டது. ஆயினும் பின்னாட்களில் அவனுடைய வாழ்க்கை ஒரு வெற்றியான வாழ்க்கையாக விளங்கியது. அதற்கு காரணமாக இருந்தவைகள் அவன் காண நேரிட்ட தோல்விகளே. சில வெற்றிகள் தோல்வியான ஒரு வாழ்க்கையை உருவாக்குகின்றன. சில தோல்விகள் வெற்றியான ஒரு வாழ்க்கையை உருவாக்குகின்றன. இந்த வித்தியாசம் எதனுடைய அடிப்படையில் ஏற்படுகின்றன என்பது முக்கியமான ஒரு கேள்வி. தேவ உறவும், தேவ சார்பும், தேவனை மையமாக கொண்ட ஒரு வாழ்க்கை முறையும் தான் அந்த வித்தியாசத்தை உருவாக்குகின்றன. சிந்தனைக்கு, வெற்றி என்பது நேற்று நடந்ததின் நினைவு அல்ல, இன்றைய தினத்தின் நிஜமாக அது இருக்க வேண்டும். ஆமென்.